கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கான வேத பகுதி லூக்கா 21:33. வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, நம் தேவன் ஒரு முறை சொன்னால் சொன்னது தான். அதை மாற்ற யாராலும் கூடாது. தேவன் நமக்கு இதை தருவேன் என்று வாக்கு பண்ணியிருப்பாரே, ஆனால் நிச்சயம் அதை தருவார். அதில் எந்த மாற்றமும் இல்லை. வானமும் பூமியும் கூட மாறிப்போகும், ஆனால் அவர் வாக்கு மாறாது. வேதத்தில் என்னாகமம் 23:19 கூறப்பட்டுள்ளது அல்லவா, பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுப்புத்திரனும் அல்ல என்று. அவர் சொல்கிறபடியே செய்வார். அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா என்று எழுதப்பட்டுள்ளது. என்ன ஒரு அருமையான வாக்குத்தத்தம் பார்த்தீர்களா? ஆம், நம் தேவன் பொய் சொல்ல மாட்டார். இதை தருவேன், அதை தருவேன் என்று பொய்யான வாக்குத்தத்தமும் நமக்கு செய்ய மாட்டார். அவர் உண்மையுள்ள ஒரே மெய்யான தேவன். அவர் வாக்கு கொடுத்தாரானால் அதை அப்படியே நடக்கும். பூமியும் வானமும் மாறிப்போகும், அவர் வார்த்தையோ மாறாதது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாரோ ஒருவர் இருதயத்தில் தேவன் தெளிவாக பேசிக்கொண்டிருக்கிறார். ஆம் தேவ பிள்ளையே, நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், தேவன் எனக்கு எப்பொழுதோ வாக்கு பண்ணினார், இன்னும் எனக்கு கிடைக்கவில்லையே என்று. வேதத்தில் நீதிமொழிகள் 13:12 சொல்லப்பட்டுள்ளது, நெடுங்காலமாய் காத்திருப்பது இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று. ஆம் தேவ பிள்ளையே, சோர்ந்து போகாதே. கொஞ்ச காலத்தில் இந்த கஷ்டங்கள் எல்லாம் மாறிப்போகும். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று எழுதப்பட்டுள்ளது அல்லவா வேதத்தில். நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். நீங்கள் காத்திருந்தது வீண் போகாது. வாக்குத்தத்தம் சொன்னவர் உண்மையுள்ளவர். அவர் அப்படியே செய்வார். ஒன்றுமே குறைபடாமல் பெற்றுக்கொள்வீர்கள். கலங்காதீர்கள். தேவன் மேல் இருக்கும் விசுவாசத்தை மட்டும் விட்டு விடாதீர்கள். வானமும் பூமியும் ஒழிந்து போகலாம், அவர் கொடுத்த வார்த்தை உனக்கு எதை செய்வேன் என்று சொன்னாரோ அந்த வாக்கு மாறாமல் அப்படியே செய்வார். அதை பொய்த்தும் போக விட மாட்டார். உங்களுக்கு சொன்னபடியே செய்வார். கலங்காதீர்கள். தேவனை துதியுங்கள். அவர் நல்லவர். அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். ஹல்லேலூயா. God bless you.